காலை வணக்கம். ஒரு சூப்பரான காலையில் உங்களெலாம் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி சேலம் டு ஒசூர் 1-to-1 ட்ரை பண்ணும்போது இந்த பஸ்ஸை பார்த்தேன். இந்த பஸ்ஸை பார்க்கும்போதே நினச்சேன் இந்த பஸ்ஸை கண்டிப்பாக நான் ஒரு நாள் ட்ரை பண்ணியே ஆகணும் அப்படின்ட்டு. ஸோ அதுக்காக தான் வெயிட் பண்ணி 4 மணிலேருந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு 2 hours அந்த பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். க்ரூஸ் டைம் கேட்டாச்சு, அவங்களும் ஓகே சொல்லிட்டாங்க. எந்த பஸ்ஸுன்னு பார்த்தீங்க அப்படின்னா சோமு பஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பஸ்ஸில் தான் சேலம் டு கள்ளக்குறிச்சி வரையும் போகும். அந்த பஸ்ஸில் ஆத்தூர் வரைக்கும் நான் போகிறேன். க்ரூஸ் டைம் கேட்டாச்சு, கேபின் ரைடுக்கு அவங்களும் ஓகே சொல்லிட்டாங்க. வீடியோ எடுத்துக்கணும், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஒரு சூப்பரான ரைட் காத்துக்கிட்டு இருக்குது. என்னால் எந்த அளவுக்கு கவர் பண்ணுறதோ கவர் பண்ணுறேன். வீடியோ நல்லா ஒரு நம்பிக்கையில் வீடியோ ஸ்டார்ட் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Over the edge, feel like I'm floating through the air. The pain I felt is paid for, all is said and done. Oh, I am restricted, fixed upon the web. I need to kick the habit that my mind is breathing in. Break out, I've got to see. Spent all my life holding all of it closely. I played it innocent, a feel of discontent. I'm finally facing it all, fearless. Burning the bridge that keeps us. I'm here and I'm feeling fearless. Exaggerated, that's what you assume. The story's over now, I must conclude. I am conflicted, watching where I step still, hanging in the balance. Not the life I want to live, I want to take it all. Standing tall, fear I weighed the person you are. Oh, break out, I've got to see. Spent all my life holding all of it closely. I played it innocent, a feel of discontent. I'm finally facing it all, fearless. Fearless.
வணக்கம்ண்ணா. உங்கள் பேர்ண்ணா? என் பேர் அருண். அந்த அண்ணன் பேர்ண்ணா? இன்னொரு ஓட்டி இருந்தாலும் முத்து அவங்களா? ஓகே ஓகே. வண்டி என்ன வெப்சிக்கு போதா? இல்லை வண்டி ஸ்பேர் வண்டி வேறு வண்டி மாற்றுறீங்களா? ஓகே ஓகே. நீங்கள் பைலட்டு தான் அப்படி தானே? நீங்கள் பைலட் தானே? டிரைவர் தான்? ரெண்டுமே கண்டக்டர் மட்டும் எல்லாம் போட்டீங்க நீங்கள்? ஓகே. ஃபோன் அடிங்க நீங்கள். எத்தனை வருஷமான உங்களுக்கு எத்தனை வருஷமாக டிரைவிங்கில் இருக்கீங்க? நான் 7 வருஷமா. 7 வருஷமா. பஸ்ஸு லாரி எல்லாம் ஓட்டிங்க அப்படி தானே? ஓகே ஓகே. உங்களுக்கு ஊர்? என் ஊர் இங்கே தலைவாசல் பக்கத்தில், ஆரம்பி தலைவாசல் பக்கத்தில். ஓகே ஓகே ஓகே. இப்போ சோப்பு பஸ்ஸு இந்த டிரான்ஸ்போர்ட் வந்து எத்தனை வருஷமாக இருக்குது? இந்த டிரான்ஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா இப்போ 3 வருஷமாக இருக்குது. இதுக்கு முன்னாடி வேறு பேரில் ஓடிட்டு இருந்துச்சு, மகாலட்சுமி. ஓகே ஓகே. ஆமாம், நெட்டில் கேட்டப்போ இந்த ஃபோட்டோ கேட்டப்போ இது எக்ஸ் மகாலட்சுமி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ராஜா ராணி அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆமாம் ஆமாம். எங்கள் கைது சோமு. ஓகே, எல்லாம் ஒரே குரூப் தான், அவங்களோட ஃபேமிலிஸ் தான். ஓகே ஓகே. இப்போ இந்த பாடி வந்து ஐ திங்க் 2 வருஷம் ஆச்சு. 2020 கட்டினாங்களோ இந்த பாடி? டிவிஎன் கோச்சில் பண்ணாங்க. உண்மையிலே ரைடு செம்ம ரைடாக இருந்துச்சுன்னா. எத்தனை சிங்கிள்னா போகுது ஒரு நாளைக்கு? 3 சேலம் 3 வருஷம். 3 அப்போ மொத்தம் 6 சிங்கிள். ஓகே ஓகே ஓகேண்ணா. உண்மையாக ரைடு சூப்பராக இருந்துச்சு. கேபின் ரைடு யூஸ்வலாக அலோவ் பண்ண மாட்டாங்க. நிறைய பேர் சஜஸ்ட் பண்ணாங்க இந்த பஸ் எடுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு. வந்ததுக்கு அலோவ் பண்ணதுக்கு மிக்க நன்றி. வீடியோ நல்லாவே வந்திருக்குது. சீக்கிரமாக பப்ளிஷ் பண்ணுறேன் உங்களுக்கு சார். ஓகே கைஸ், ஃபைனலி மணி பார்த்தீங்கன்னா எனக்கு கரெக்டாக 7:30 வந்து ஆத்தூர் பஸ் ஸ்டாண்டில் ட்ராப் பண்ணிட்டாங்க. ஏன்னா நான் அங்கே வச்சு என்னோட கொடுக்க முடியல. ஸோ அதனால தான் வீட்டில் வச்சு நான் கொடுக்குறேன். 6:20க்கு சேலம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெளியே வந்துச்சு. 7:30க்கு ஆத்தூர் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துச்சு. கிட்டத்தட்ட 1 ஹவர் ஜேர்னி. கரெக்டாக ஒரு சூப்பரான ரைடு. ஆஃப்டர் 4வே ட்ராக் ரீச் ஆனோடனே அதோட ஸ்பீடு சும்மா அல்டிமேட்டாக இருந்துச்சு. இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த பஸ்ஸை பற்றி சொல்லணும், இன்டீரியர் சும்மா அட்டகாசமாக இருக்குது. லைட்டிங் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதனால தான் நான் இயர்லி மார்னிங் ட்ரிப் நான் சூஸ் பண்ணது காரணமே அதுதான். ஏன்னா லைட்டிங் சும்மா அட்டகாசமாக போட்டிருப்பாங்க பஸ்ஸில். வீடியோலேயே உங்களுக்கு பார்த்துருக்கோம், உங்களுக்கு அது கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, முன்னாடி சவுண்ட் சிஸ்டம் சமத்தியான சவுண்ட் சிஸ்டமாக இருந்துச்சு. நீங்கள் இந்த வீடியோவே நீங்கள் ஹெட்ஃபோனை போட்டு நீங்கள் கேட்டிருந்தீங்க அப்படின்னா அதோட ஊஃபர் சவுண்ட் அதோட சவுண்ட் சிஸ்டத்தை நீங்களே ஃபீல் பண்ணியிருக்கலாம். உண்மையிலேயே சவுண்ட் சிஸ்டம் சூப்பர். ஃபஸ்ட்டு இன்னொரு முக்கியமான அட்வான்டேஜ் இதில் என்ன இருக்குது அப்படின்னா, ஒவ்வொரு ஸ்டாப்பேஜுக்கும் ஸ்டாப்பேஜ் அனௌன்ஸ்மெண்ட் சொல்கிறது மைக்லேயே அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. அதுவும் வீடியோவில் வந்துருக்கும். உங்களுக்கு அது நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸ்டாப்பேஜ் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. அது ரொம்ப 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 நல்ல விஷயம். ஒரு சூப்பரான ரைடை நான் என்ஜாய் பண்ணி முடிச்சிட்டேன். உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு. நீங்கள் யாராவது இந்த ரூட்டில் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா, சேலம் டு கள்ளக்குறிச்சி ஆத்தூர் அந்த சைடு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பஸ்ஸை ட்ரை பண்ணுங்கள். காலைல 6:20க்கு போகுது, 6:20 கிளம்புது. இதோட டைமிங் மற்ற டைமிங் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பஸ்ஸை வேறு லெவலில் இருக்குது. செமையாக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே கைஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துக்கு மிக்க நன்றி. மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நெக்ஸ்ட் இதோட ட்ரை பண்ணுங்கள், கமெண்டாக சொல்லி பண்ணிங்க. அந்த வீடியோட கண்டிப்பாக சீக்கிரமாக வந்துடுவேன். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை பாய். சப்ஸ்கிரைப் பண்ணி காத்திருங்கள்.